சரன்ஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து டாக்டர் இந்துமதி சித்தா கன்சல்டன்ட். நமக்கு வந்துட்டு இருமல் வந்துட்டு அடிக்கடி வரும். சளி பிடிச்சிது அப்படின்னாவே அதிகமாக இருமல் வந்துட்டு வரும். இருமல் வந்துட்டே இருக்குது அப்படின்னா மிளகு இருக்கு இல்லைங்களா, அந்த மிளகை வந்துட்டு தூள் பண்ணி அதுலேருந்து தேன் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இருமல் வந்துட்டு சரியாகும். அது மட்டும் இல்லாத கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்துட்டு கருப்பட்டி, சுக்கு, இது எல்லாத்தையுமே வந்துட்டு மூணுத்தையும் சேர்த்து ஒரு 3 to 4 கப் வாட்டரில் நல்லா பாயில் பண்ணணும். பாயில் பண்ணி அதை வந்துட்டு ஒரு அரை டம்ளராக இல்லைன்னா ஒரு 3/4 டம்ளராக வரும்போது அதை நம்ம குடித்தோம் அப்படின்னாவே இருமல் வந்துட்டு நமக்கு சரியாகும். அனைத்து வியாதிகளுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் உயர்தரமான சிகிச்சைகள் வழங்கப்படும். சரன்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ்,